நம்மளோட வண்டி டயர்ல நார்மல் ஏரை ஃபில் பண்றதை விட நைட்ரஜன் ஏரை ஃபில் பண்ணா மைலேஜ் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். ஒரு நார்மல் ஏர் நம்ம ஃபில் பண்றோம் அப்படின்னா 78% நைட்ரஜனும் 21% ஆக்சிஜனும் ரிமைனிங் இருக்கக்கூடிய பெர்சன்டேஜஸ் எல்லாம் மற்ற கேஸஸும் லைட்டா வாட்டர் வேப்பரும் இருக்கும். இதே நீங்க நைட்ரஜன் கேஸ் ஃபில் பண்றீங்க அப்படின்னா அதுல கிட்டத்தட்ட நம்ம 92% வந்து நைட்ரஜனை கொடுத்துருப்போம், 7% வந்து ஆக்சிஜன் கொடுத்துருப்போம், அண்ட் ரிமைனிங் இருக்கக்கூடியதுல கொஞ்சம் வாட்டர் வேப்பரும் இருக்கும். இப்ப நம்ம வண்டி டயர் வந்து தரையில பட்டு ஓட்டி போகும்போது ஃபிரிக்ஷனல் ஃபோர்ஸ்னால ஹீட் ஆகறனால ஏர் எக்ஸ்பேண்ட் ஆகறனால வாட்டர் வேப்பர் மாலிகூல்ஸ் எல்லாம் எவாபரேட் ஆகும். அது வால்வ் டியூப் வழியா வெளியில போயிடும். நைட்ரஜனோட ஆக்சிஜன்ல நமக்கு ஒரு புரோட்டான் அதிகமா இருக்கறனால அதனோட நியூக்ளியர் ஃபோர்ஸ்னால அது கொஞ்சம் சுருங்கி இருக்கும். சோ இப்ப டயர் வந்து உங்களுக்கு பம்ப்ல எல்லாம் ஏறுது அப்படின்னா அது வந்து உங்களுக்கு டயர்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன போர்ஸ் வழியா வெளியில போறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கு. அப்ப அதிகமான டயர் தரையில படும். அப்போ மைலேஜ் கண்டிப்பா டிராப் ஆக தான் செய்யும் நார்மல் ஏர்ல. இதை பத்தி டீடைல்டு வீடியோ வேணும்னா ஏர்னு கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு LSC தட்டி விடுங்க. தேங்க்யூ.